தமிழர்வின் வாழ்வியல் சேனல்ல வீடியோ பார்க்கக்கூடிய உங்களுக்கு என் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஆயிரத்தன் விநாயகர் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன ஆயிரத்தன் விநாயகர், பெயரே வித்தியாசமாக இருக்குதுல்ல. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, தூத்துக்குடி திருச்செந்தூர் நெடுஞ்சாலையில் ஏரல் செல்லும் வழியில் சற்று தூரத்தில் ஆறுமுகமங்கலம் அப்படிங்கிற ஒரு பசுமையான ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் இந்த ஆயிரத்தன் விநாயகர் கோவில் இருக்குது. இந்த கோவில் கிமு 5ஆம் நூற்றாண்டு, அதாவது 2500 வருடங்களுக்கு முன் அமைக்கப்பட்டது என்கிறது தல வரலாறு. திருக்கட்டலாங்குடி வாதாபி விநாயகர் கூட 7ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது தான். ஆனா இந்த ஆயிரத்தன் விநாயகர் அதற்கும் முந்தையது. இந்த விநாயகர் இங்க எப்படி வந்தார் அப்படிங்கிற வரலாறும், கூந்தல் அலங்காரம் செய்வதற்கான திருவிளையாடலும், நடராஜ பெருமான் துவாரபாலகராய் இருக்கிறதுக்கான காரணமும், இங்கே நடக்கக்கூடிய வித்தியாசமான வழிபாட்டு முறையை பற்றியும் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். கிமு 5ஆம் நூற்றாண்டில் கொற்கையை தலைநகரமாகவும் துறைமுகமாகவும் அமைத்து அந்த பகுதிகளை ஆட்சி செய்து வந்தான் கோமார வல்லப பாண்டியன் எனும் மன்னன். உலகின் முதல் துறைமுகம் இந்த கொற்கை. இதை உலக சான்றுக்கு பரிந்துரைத்திருக்கிறாங்க. அந்த மன்னனுக்கு ராகு கேது தோஷம் ஏற்பட புத்திர பாக்கியம் இல்லாததால அதை போக்குவதற்காக 1008 அந்தணர்களை கொண்டு யாக வேள்வி நடத்தணும் அப்படின்னும், மகா கணபதி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னும் இவருக்கு அரசாங்க சபை சோதிடர்கள் கூற இவரும் அவ்வாறே செய்வதென்று முடிவெடுத்தார். இந்த மன்னனுக்கு 1000 யாகம் செய்தவன் என்று தொல்துறை வல்லுநர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த மன்னன் யாகத்திற்காக மேற்கு கடற்கரை கொங்கண பகுதியில இருந்து 1008 அந்தணர்களை இந்த யாகத்திற்காக கொற்கைக்கு வர வைக்கிறார். இந்த அந்தணர்கள் சாணக்கிராம வடிவத்துல மகாவிஷ்ணுவையும் சோணபத்ரக்கல் வடிவத்துல விநாயகரும் வழிபட்டு வரக்கூடியவங்க. அந்த அந்தணர்கள் யாகத்திற்காக யாகம் நடக்கக்கூடிய நாள் அன்னைக்கு விடிய காலையில வந்து சேர்றாங்க. அப்போ யாகசாலைக்குள்ள ஒவ்வொரு அந்தணராக எண்ணி உள்ள அனுப்புறாங்க காவல்காரங்க. அப்படி அனுப்பும்போது அந்தணர்கள் 1007 பேரா இருக்க, மன்னனும் அந்தணர்களும் திகைத்து இன்னொரு அந்தணரை எங்க போய் தேட அப்படின்னு தெரியாம விநாயக பெருமான மனமுருகி வேண்டுகிறாங்க. அப்போ அங்கே ஒரு அந்தணர் வேகமாக யாகசாலைக்குள்ள நுழைகிறார். காவலர்கள் அவரையும் சேர்த்து 1008 அப்படின்னு எண்ணி உள்ள அனுப்புகின்றார். மன்னனுக்கு கவலை நீங்கி யாகத்தை தொடங்குகிறார். யாகத்துல கடைசியா வந்த அந்தணருடைய மந்திர உச்சாடனம் அனைவருடைய யாக முறையையும் மந்திர உச்சாடனத்தையும் விட நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் இருக்குது. அவருடைய யாக முறை அத்தனை நேர்த்தியாகவும் அங்குள்ள அந்தணர்களே வியப்படைகிற அளவுக்கு இருந்தது. யாகம் நல்லபடியாக முடிந்தது. மன்னன் அந்தணர்களுக்கு தட்சணை கொடுப்பது வழக்கம். அப்படி மன்னன் ஒவ்வொரு அந்தணர்களுக்கும் தட்சணை கொடுத்துட்டு அவர்கள் காலில் விழுந்து ஆசியும் பெறுகிறான். கடைசியா வந்த அந்த அந்தணருக்கும் தட்சணை கொடுக்க மன்னன் வரும்போது தட்சணையை மறுத்து மன்னனிடம் வாங்காமல் அதற்கு வாதம் செய்கிறார். மன்னனும் கொஞ்ச நேரம் அவரிடம் வாதிட்டு சமாதானப்படுத்த முடியாமல் போக அந்தணர் மீது மன்னனுக்கு கடும் கோபம் வந்ததும், மன்னர்கள்லாம் கோவப்பட்டா உடனே அவர்களுடைய வாளைத்தான் உருவுவார்கள். அதுபோலவே இந்த பாண்டிய மன்னனும் தன்னுடைய உடை வாளை உருவ, அந்தணராக வந்தவர் பயங்கர கோபத்துடன் மன்னனை பார்த்து, அந்தணராக வந்தது யார் என்று தெரியுமா அப்படின்னு சொல்லி தன்னுடைய சுய ரூபத்தை காட்டுகிறார். மன்னன் உடனே தன்னுடைய உடை வாள தூர எறிந்து அவர் காலில் அப்படியே விழுந்து வணங்குகிறார். யாகத்திற்கு ஒரு அந்தணர் குறைந்தவுடன் மன்னன் விநாயக பெருமானை நோக்கி வணங்கினார். அந்த விநாயகர் தான் 1008வது அந்தணராக வந்தவர். காலில் விழுந்த மன்னன் விநாயக பெருமான அந்தணராக வேள்வி சிறப்பாக நடத்தி தந்ததற்காக தங்களுக்கு என்ன தட்சணை வேணுமோ கேளுங்க அப்படின்னு மன்னன் சொல்ல, விநாயக பெருமானோ பாண்டிய மன்னனிடம், உன் மனைவி, நீ, உன் மக்கள், இந்த நாடு அனைத்துமே எனக்கு தானமாக கொடு அப்படின்னு சொல்றார். உடனே மன்னனும் சிறிதும் யோசிக்காம அனைத்தையுமே தானம் செய்கிறார். வந்தது விநாயக பெருமானாயிற்றே. அக்கணமே மன்னனுக்கு இருந்த தோஷம் விலகி புத்திர பாக்கியம் கிடைக்குது. அந்த கணம் முதல் விநாயக பெருமான் இத்தலத்துல அமர்ந்துதான் இந்த கொற்கை பகுதியை ஆட்சி செய்கிறார். பாண்டிய மன்னர்களால உருவாக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டது இந்த கோவில் அப்படிங்கிறதுக்கு அடையாளமா மீன் சின்னங்கள் அங்க நிறைய பொறிக்கப்பட்டிருக்கு.
அப்படி அமைந்த ஆறுமுகமங்கலம் ஆயிரத்தன் விநாயகர் கோவில் இது. இந்த கோவிலே விநாயகருக்கு எழுப்பப்பட்ட முதல் கோவிலாகும். இங்கு மூலவர் ஆயிரத்தெண் விநாயகர், உற்சவர் ஆயிரத்தெண் சுந்தரர் என்ற பெயரோடு இங்கே இருக்கிறாங்க. இந்த ஆயிரத்தெண் சுந்தரர் நர்த்தன உருவில அமைஞ்சிருக்கக்கூடிய பஞ்சமுக விநாயகர். இவர் இங்கு விசேஷமாக இருக்கக்கூடியவர். திருச்செந்தூர்ல எப்படி மூலவருக்கு இணையான பெருமை உற்சவருக்கு உண்டோ அதுபோலவே இந்த விநாயகர் கோவிலையும் பஞ்சமுக உற்சவர் சிறப்பானவர். எல்லா கோவில்லையும் மூலவருக்கு காவலாக இருபுறமும் துவாரபாலகர்கள் இருப்பாங்க. இங்க விநாயகருக்கு இருபுறமும் துவாரபாலகராக வலது பக்கம் நடராஜ பெருமானும் இடது பக்கம் முருகப்பெருமானும் இருக்கிறார்கள். எல்லா கோவிலை விடவும் சிறப்பானது இந்த கோவிலில் நடராஜ பெருமானுக்கு விநாயகர் தான் காட்சி கொடுக்கிறார். ஒரு முறை சிவபெருமான் விநாயகரை சந்திக்காமல் அவருடைய காரியத்தை செய்ய தொடங்கினார். அதனால விநாயகருக்கு கோபம் வந்து சிவபெருமானுடைய காரியம் தடங்கலாக மீண்டும் இத்தலத்தில் வந்துதான் விநாயகர் தரிசனம் கிடைக்க பெற்றார். அதன் காரணமாக தான் சிவபெருமான் நடராஜர் ரூபத்தில் துவாரபாலகராகவும் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதற்காக காலதீஸ்வரராகவும் இங்கே எழுந்தருளி இருக்கிறார். சித்திரை திருவிழா 7ஆம் நாள் பஞ்சமுக விநாயகர் எழுந்தருளை இங்குள்ள நடராஜ பெருமானுக்கு காட்சி கொடுக்கும் வைபவம் வெகு சிறப்பாக இங்கே நடைபெறும். சித்திரை திருவிழா 10 நாளும் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. தேரோட்டம், முத்து பல்லாக்கு, பட்டு பல்லாக்கு, புஷ்பு பல்லாக்கு என ஒரே ஒரு நாள்லேயே 7 முறை விநாயகர் பெருமான் ரத வீதி வருவார். மற்ற கோவிலில் எல்லாம் காலையில் மாலையில் என 2 வேளையில தான் சுவாமி வீதி பலம் வருவார். இதுவும் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய என்ன ஒரு தனிச்சிறப்பு. 7ஆம் நாள் திருவிழாவின் போது விநாயகர் பெருமானுக்கு சடை அலங்காரம் செய்வார்களாம். அந்த சடை அலங்காரத்திற்கு பின்னாடியும் ஒரு கதை இருக்குது. அதை நம்ம கடைசியில் பார்க்கலாம். இந்த ஊரில் யாகத்திற்கு வந்த அந்தணர்கள் இந்த ஊர்லேயே குடியேறி இருக்கிறாங்க. அப்போது இவ்வூரினுடைய குளத்திற்கு தாமிரபரணி நதியில இருந்து நீர்வரத்து இருந்திருக்குது. இங்குள்ள விநாயகருக்கு ஔவையார் விநாயகர் அகவல் பாடியிருக்கிறார். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆயிரத்தெண் விநாயகருக்கு தான் ஆதிசங்கரர் கணேச பஞ்சரத்னத்தை எழுதியிருக்கிறார். ஆதிசங்கரர் எழுதிய ஓலைச்சுவடியும் செப்பு பட்டயமும் சித்ரா பெருந்திருவிழா 6வது நாளில் பூஜை செய்து பக்தர்களுடைய பார்வைக்கு வைக்கப்படுகிறான். ஆதிசங்கரர் மட்டுமில்ல, அகத்தியர், ரோம மகரிஷி, காகபுஜண்டர், வேதவியாசர், பதஞ்சலி இவர்கள் அனைவருமே இங்கு வந்து இந்த விநாயகருக்கு பதிகம் பாடி இந்த விநாயகரை தரிசனம் அடைந்திருக்கிறாங்க. அவர்களோடு மகா கவிராயரும் கூட வந்து பதிகம் பாடியிருக்கிறார். பாண்டிய மன்னர்களுக்கு பின்னாடி கிருஷ்ணதேவராயர் வம்சத்தினரும் நாயக்க மன்னர்களும் அதன் பின் திருவாடுதுறை ஆதீனத்தாலுமே தற்போது பொதுமக்களாலும் திருப்பணிகள் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. இந்த ஆயிரத்தெண் விநாயகர் கோவிலில் முதல்ல கர்ப்பகிரகமும் அர்த்த மண்டபமும் அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்து மன்னர்கள் திருப்பணியில் காலதீஸ்வரர், கல்யாணி அம்மைக்கு தனி சன்னதி அமைச்சிருக்கிறாங்க. திருவாடுதுறை ஆதீனத்தால கொடிமரம், தேரோட திருநாள் காணும் ஒரே விநாயகர் இவர்தான். நவ கிரகங்களில் கேதுக்கு தேவதையான மகா கணபதியும் ராகு கிரக தோஷம் நீக்க காலதீஸ்வரர், கல்யாணி அம்மையுடன் அமைந்திருப்பதால இந்த ஸ்தலம் ராகு கேது பரிகார ஸ்தலமாகவும் கால சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலமாகவும் விளங்குது. இங்குள்ள விநாயகருக்கு சடை அலங்காரம் செய்வார்கள். அதற்குன்னு தனி கதையும் இருக்கு அப்படின்னு சொன்னேன். அதை பார்ப்போம். கோவிலை சுற்றியுள்ள அந்தணர் குடும்பத்தில் உள்ள பெண் ஒருத்தி விநாயகரிடத்துல அதிகமான பக்தி கொண்டு காலையில் எழுந்த உடனே விநாயகர் கோவில் முற்றத்தை சுத்தப்படுத்தி நீர் தெளித்து கோலம் போட்டு விநாயகருக்கு விளக்கேற்றின பின்னர் தான் தன்னுடைய வீட்டு வேலைகளெல்லாம் ஆரம்பிப்பாளாம். அந்த பெண்ணிற்கு நீண்ட அழகான கூந்தலும் உண்டு. அவள் கோவில் வேலைகளை செய்யும்போது அவள் கூந்தலை ரசிப்பாராம் விநாயகர். அவள் மீதும் அவள் கூந்தலின் மீதும் அவருக்கு அப்படி ஓர் பிரியமாம். ஒரு நாள் இரவில் அந்த பெண் உறங்கி கொண்டிருந்த வேளையில் அவளுடைய கனவுல சென்று விநாயகப் பெருமான், உன் மீது எனக்கு பிரியமும் உண்டு, உன் கூந்தலும் அழகாக இருக்குது, உன் கூந்தலை எனக்கு தருவாயா அப்படின்னு கேட்டிருக்கிறார் விநாயகர். உடனே கனவுல இருந்து எழுந்த பெண் விநாயகர் கூந்தலை கேட்டிருக்கிறாரே, எப்படி கொடுப்பேன் என அழுது கொண்டிருந்தாள். அவள் அழுது
கூந்தலை கொடுக்க மனமில்லாமல் இல்லை. அந்த கால பெண்கள்லாம் எது செய்வதானாலும் கணவரிடத்திலையும் குடும்பத்தில் உள்ள பெரியவங்க கிட்டையும் அனுமதி வாங்கி தான் செய்வார்கள். கூந்தலை கொடுப்பதற்கு அவர்கள் சம்மதிக்க வேண்டுமே என அழுதிருக்கிறாள். அவள் கதவு தட்டும் சத்தம் கேட்க எழுந்து கதவை திறந்தாள். மாமியார் எதிரில் நின்று, நீ நாளைக்கு விநாயகருக்கு கூந்தலை கொடுத்து விடு என கூற இவளுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஆனா விநாயகர் என்ன லேசுப்பட்டவரா? இவர்தான் குறும்புக்கார விநாயகர் ஆயிற்றே. அந்த அந்தண பெண்ணின் மாமியார் கனவுல சென்று கூந்தலை ஏற்கனவே கேட்டிருக்கிறார். இப்படித்தான் அந்த அந்தண பெண்ணின் கூந்தலை பெற்று இவர் கூந்தல் அலங்காரம் செய்கிறார். இன்னும் இந்த விநாயகரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய 1000 விநாயகரை பற்றி இந்த கோவில் குருக்கள் சொல்லும் பொழுதே எனக்கே அந்த விநாயகரை அவ்வளவு பிடித்தது. இவர் ஒரு பிடிவாதமும் குறும்பும் நிறைந்த பிள்ளையாராம். இவர்கிட்ட யார் வேண்டுமென்றாலும் எது கேட்டாலும் உடனே நிறைவேற்றி விடுவாராம். இந்த விநாயகர்கிட்ட கேட்ட விஷயம் அதிகபட்சமா 3 மாதங்கள்ல நிறைவேறும் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய குருக்கள் நம்மிடம் தெரிவித்தார். அப்படி ஒரு வேண்டுதல் முறையும் இந்த கோவில்ல இருக்குதாம். அந்த வழிபாட்டு முறையை பற்றி இப்போ பார்க்கலாம். பக்தர்கள் 2 தேங்காயை வாங்கி கொண்டு வந்து இந்த விநாயகரிடம் வேண்டுதல் வைத்து அந்த தேங்காயை மூலவர் சன்னதியில் குருக்கள் வைக்கிறார். அந்த தேங்காயை மறுநாள் காலையில் குருக்கள் கன்னி விநாயகர் சன்னதியில் வைக்கிறாராம். இப்படி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியின் போதும் 1000க்கும் மேற்பட்ட தேங்காய்கள் சேர்ந்து விடுகிறதாம். இப்படி சேர்ந்த தேங்காய்கள் எல்லாம் மூலவர் சன்னதி முன்னாடி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியின் போதும் உடைக்கிறார்களாம். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் வசதி படைத்தவர்கள் 1008 தேங்காயும், வசதி குறைந்தவர்கள் தங்கள் தகுதிக்கேற்ப 108 தேங்காயும் இந்த விநாயகருக்கு கொடுப்பது வழக்கம். இந்த கோவிலில் யாகத்திற்குள் தேங்காய் போட்டால் தேங்காய் உடையும் சத்தம் கூட வராதாம். ஏனென்னா இந்த விநாயகர் பஞ்சபூத அம்சமாக இருக்கிறாராம். வேண்டுதல்கள் நிறைவேறியதும் தேங்காய் காணிக்க செலுத்த முடியாத பக்தர்கள் அல்லது கொஞ்சம் தாமதம் ஆன பக்தர்களாக இருந்தாலும் அவர்களுடைய கனவுல வந்து இந்த விநாயகர் மிரட்டுவாராம். இதுவரை பலருக்கும் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றும் இந்த 1000 விநாயகர் சரியான குறும்புக்காரராக இருந்தாலும் காணிக்கை விஷயத்துல கராராக நடந்து கொள்வாராம். மற்றபடி இவர் எல்லா பக்தர்களுக்குமே செல்ல பிள்ளை. மூல முதற் கடவுளாகவும் நம்ம வீட்டில் ஒருவராகவும் பூஜையில் முதல்வராகவும் இருக்கக்கூடிய இந்த 1000 விநாயகரை வணங்கி வழிபட்டு வாருங்கள். மஞ்சளா இருக்கட்டும் களிமண்ணா இருக்கட்டும் பிடிச்சு வச்சாலே பிள்ளையார் தான். இந்த விநாயக சதுர்த்திக்கு இந்த 1000 விநாயகரை வழிபடுங்கள். என்னுடைய விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த கோவிலையும் இந்த கோவில் வரலாறையும் இங்க இருக்கக்கூடிய 1000 விநாயகரையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ இந்த கோவிலை பற்றின விஷயங்கள் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.